இன்றைக்கி நம்ம ஒரு எளிமையான ஒரு சாம்பார் ரசம் ஒரு போண்டா போடலாங்க. எளிமையான ரெசிபி. இன்றைக்கி நான் குழம்புக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு கழுவி போட்டுக்கோங்க. அதுக்கு 3 டம்ளர் தண்ணி விட்டு அதில் ஒரு பிஞ்சு சீரகம், வெந்தயம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு விளக்கெண்ணெய் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ இந்த துவரம்பருப்புக்கு குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இது ரசத்துக்கான புளி, ஒரு தக்காளி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம பருப்பை அடுப்பில் வச்சிடலாம். பருப்பில் பாருங்கள், நான் குழம்புக்கான ஒரு தக்காளி போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். பருப்பு நல்லா குழஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ நான் ரசத்துக்கு புளியை கரைச்சி தக்காளி, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நான் பருப்பு தண்ணி கலந்துக்கிட்டு ரசத்தை தாளிச்சிடுவோங்க. அதுக்கப்புறம் குழம்பு கொட்டி வைக்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ரசம் தாளிக்க பாருங்கள், அடுப்பில் கரண்டி வச்சுருக்கேன். இப்போ சீரக மிளகு நுணுக்கியிருக்கேன். அதாவது இந்த ஸ்பூனில் ஒரு 1/2 ஸ்பூன் கொத்தமல்லியும் 1/2 ஸ்பூன் சீரகமும் 1/4 ஸ்பூன் மிளகும் எடுத்து போட்டு நல்லா கொட்டிட்டுங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு பெரிய பூண்டாக இருந்தால் 3 பல் போட்டுக்குங்க. சின்ன பல்லாக இருந்தால் 4 போட்டுக்குங்க. கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பாருங்கள் கொட்டி வச்சுருக்கேன். பரப்பரன்னு கொட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம் வாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்ட போதும், ரொம்ப போட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு வரமிளகு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாம். சும்மா நுணுக்கி வச்சு சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். நுர கட்டினோன்னா கொதிக்க விடாதீங்க. நுர கட்டினோன்னா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ ரசம் ரெடி. அடுத்தது நம்ம குழம்பு தாளிக்கலாம். இப்போ குழம்பு குக்கர்லேயே தாளித்து நான் குக்கர்லேயே கூட்டி வைக்க போகிறேங்க. எப்படி செய்யணும் பாருங்கள். குக்கர் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நாங்கள் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துவோம். பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிட்டா போதும். ரொம்ப நல்லா கடை போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கிட்டேன். சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா குக்கர் காஞ்சி வச்சு ஒரு வரமிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு குழம்புக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு
காய் வணங்கிடுச்சுங்க. இப்போ நாங்கள் முள்ளங்கி சாம்பார் வைக்க போகிறோம். முள்ளங்கி ரவுண்ட் ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான சாம்பார் மிளகாய் தூளும் உப்பு போட்டு ஒரு கிளறி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்க விட்ட பிறகு பருப்பு புளியும் ஊற்றி நம்ம மூடி வச்சுக்கணும். சாம்பாருக்கு தேவையான உப்பு, சாம்பார் மிளகாய் தூள் வீட்டிலே அரைச்சிருக்கேன். பாருங்கள், பருப்பும் தக்காளியும் போட்டதை நல்லா மசிச்சு விட்டுடுச்சு. இப்போ இந்த காய் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே ஊற்றிக்குவோம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்குவோம். கலந்துட்டு பாருங்கள், குழம்புக்கு தேவையான திக்னஸ் கிடச்சிருச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். எங்களுக்கு போதுமான அளவு இருக்குது. இப்போ இந்த குழம்பு ஒரு கொதி வந்த உடனேங்க இதை லைட்டாக குக்கர் மூடி போடுங்க, டைட்டாக போடாதீங்க. நல்லா ஒரு கொதி வந்த பிறகு மூடி போட்டு வெயிட் போட்டு 2 சவுண்டு விட்டு எடுத்துருங்க. நல்ல சுவையான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ குழம்புக்கு குக்கர் கொதிச்சோன்னு குக்கர் மூடி போட்டுக்கோங்க. ஒரு சவுண்டு விட்டோன்னா இதை ஆஃப் பண்ணி எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம போண்டா பிசைறதுக்கு ஆயில் விட்டு சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ கோதுமை போண்டாவுக்கு என்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இதில் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கோங்க. கோதுமை மாவு நம்ம அரிசி மாவு இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். நம்ம இட்லிக்கு அரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவே இதுக்கு பயன்படுத்தி செய்யலாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். தனியாட்டம் இருக்கிறதுனால நான் 2 கரண்டி மாவு எடுத்துக்கிறேன். கல்லாட்டம் இருந்ததுன்னா நீங்கள் 1 போட்டாவே போதும். அரிசி மாவு எடுத்துட்டேன். வரமிளகாய்த்தூள் இதில் 3/4 டீஸ்பூன் எடுத்துட்டேன். எங்களுக்கு காரம் போடும். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. உப்பு இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். தேங்காய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்ததுன்னா நீங்கள் வரமிளகாத்தூள் போட்டுக்கிறது பரவாயில்ல. ஏன்னா அதுங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்றா நல்லா கலக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு அப்புறம் நம்ம ஆயில் சூடானோம்னா நம்ம போண்டாவை போட்டு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு காட்டின மாதிரியே கோதுமை மாவில் மிளகாய்த்தூள், உப்பு, பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு இந்த பக்குவத்துக்கு மாவு கரைச்சி வச்சுக்கோங்க. அதை நம்ம அரிசி மாவு இல்லைன்னா தோசை மாவு கலக்கணும். 2 கரண்டி தோசை மாவு கலந்துருக்கேன். சின்ன கரண்டியில் 2 கரண்டி. ஏன்னா எங்கள் மாவு தனியாட்டம் இருந்ததுனால. நீங்கள் கல்லாட்டம் இருந்ததுன்னா 1 கரண்டி போதும். இப்போ நான் எண்ணெயில் ஆயில் காஞ்சிருச்சுங்க. எப்படி போட்டு காமிக்கிறதுன்னு எப்படி போடுறதுன்னு பாருங்கள். கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே சுட்டு ரெடி ஆகிட்டோம். நல்லா சூடாக இருக்குது. இப்போ லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கோதுமை மாவு போண்டா, குழம்பு, ரசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சுவையான முள்ளங்கி சாம்பார் ரெடி, பருப்பு ரசம் ரெடி, கோதுமை மாவு போண்டா ரெடி.